அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இனி மருத்துவர் பரிந்துரைத்தால் மட்டுமே இருமல் மருந்து உட்பட அனைத்து வகையான சிரப் மருந்துகளும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய அறிவிக்கையை மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் அது குறித்து உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. இனி மருத்துவர் பரிந்துரைத்தால் மட்டுமே இருமல் மருந்து வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருமல் மருந்து உட்பட அனைத்து வகையான சிரப் மருந்துகளும் இனி மருத்துவர் பரிந்துரைத்தால் மட்டுமே வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா அணிந்திருக்கிறார். சுசித்ரா, முழு விவரங்கள். இந்தியா முழுவதும் அவ்வப்போது இருமல் மருந்துகள் மீதான ஒரு பிரச்சனை, குறிப்பாக போலி மருந்துகள் தயாரிப்பு தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் எழுந்து வந்த நிலையில் இருமல் காஃப் சிறப்புகள் அனைத்துமே மருத்துவருடைய பரிந்துரை இருந்தால் மட்டுமே வழங்கப்படும் என்ற ஒரு உத்தரவை தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சகமானது வெளியிட்டுள்ளது. மத்திய அரசு தரப்பில் உள்துறை அமைச்சரின் பரிந்துரை அடிப்படையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள இந்த ஒரு அரசாணை அடிப்படையில் இனிமேல் ஓவர் த கவுண்டர் என்ற அடிப்படையில் எந்த ஒரு சிறப்புகளும் வழங்கப்படாது, விற்கப்படாது என்ற ஒரு உத்தரவையும் தற்பொழுது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது பிறப்பித்திருக்கிறது. மிக முக்கியமாக பிரிஸ்கிரிப்ஷன், அதாவது மருத்துவர்களுடைய அந்த ஒரு பரிந்துரை என்பது அந்த ஒப்புச்சீட்டு இல்லாமல் எந்த ஒரு சிறப்புகளும் விற்கக்கூடாது என்ற ஒரு உத்தரவையும் இந்த ஒரு அரசாணையில் தற்பொழுது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது தெரிவித்திருக்கிறது. சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட, அதாவது 5வது ட்ரக்ஸ் மருந்துகள் திருத்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த ஒரு உத்தரவுகள் என்பது அமலுக்கு வரும் எனவும் அதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்பொழுது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது வெளியிட்டுள்ள அந்த ஒரு அரசாணையில் தெரிவித்துள்ளது. விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.